ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எப்போதுமா நீங்க எனக்கு நல்லது செய்வீங்க, தினமும் நல்லது செய்றேன்னு சொல்றீங்க. ஆனா எதுவுமே நடக்கலையேன்னு வருத்தப்பட்ட உனக்கு நல்லதை செய்வதற்காக தான் இப்போது உன் வீடு தேடி நான் வந்து விட்டேன் என் செல்லமே. இனிமே எப்போதும் நல்லதுதான் நடக்கும்ன்ற நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய். கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைச்சு இனி எல்லாமே நல்லதாக நடக்கப் போகுது. ஏன்னா நான் இப்போது உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து விட்டேன் அல்லவா. இனிமே என்ன நடந்தாலும் நீ மனசுடையாம தைரியத்தோட இருக்கணும். உன்னையும் உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டு. உன்னையும் கஷ்டப்படுத்துறதுக்கு ஒரு மனிதர் இருக்கிறார் என்றால் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்கு இந்த வராகி அம்மா நான் வருவேன்றதை புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக வாழ தயாராகு. இன்று முதல் இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கும். நீ எதற்குமே பயப்படாதே என் செல்லமே. தைரியமாக இரு. என்னையே நம்பி வணங்கி வரும் என் அன்பு பிள்ளையான ஓ மேலதான் என்னுடைய கவனமும் கண்காணிப்பும் இருக்குது. எந்த காரணத்தை கொண்டு உன் வாழ்க்கையில எந்த விஷயமும் தவறாக நடப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அச்சத்தை தவிர்த்து விட்டு அழகாய் வாழ்வதற்கு தயாராகு. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீ என்னமோ பூத கண்ணாடி வச்சு பார்த்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. நீ ஒரு விஷயத்தை எதை நினைக்கிறியோ அதுதான் உனக்கு திரும்ப திரும்ப நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். நீ ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அது மீண்டும் மீண்டும் பெருசாக தீர்க்கவே முடியாத தடையாக உன் வாழ்க்கையில தொடர்ந்து வருது. நான் சொல்றதை இப்போ இந்த நிமிஷம் நீ உடனே கேட்கணும். இப்போ எதை நினைச்சு கவலைப்படுறியோ அதை நிச்சயமா உடனே நிறுத்திரு. ஏன்னா கவலைப்படுறதுனால எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியாதுங்கிறத புரிந்து கொள் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கு வந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன்னை சுத்தி யார் உனக்கு கெடுதல் செஞ்சாங்களோ, யார் உனக்கு கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் மூலமாகவே உனக்கு விடிவு காலம் பிறக்கும்படி என் அற்புதத்தை நான் நிகழ்த்துவதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். கவலையை விட்டு வெளிவந்து விடு என் செல்லமே. உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வும் உனக்கான சந்தோஷமும் இப்போது உன்னிடமே உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. உன்னுடைய தீவினைகளை எல்லாம் விலக்கி வச்சு உனக்கான நல்வினைகளையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி தர நான் வந்து விட்டேன். நான் உன் மேல கொஞ்சம் கோபத்தோட தான் இருந்தேன். ஏன்னா எத்தனை முறை நான் உனக்காக உன்னை தேடி வந்து ஆறுதல் சொன்னாலும் கூட மறுபடியும் மறுபடியும் உன் வாழ்க்கையை நீ முதல்ல இருந்து கவலைப்படுற. அது இப்படி ஆச்சே, இது இப்படி நடந்துச்சே நினைச்சு ஏற்கனவே நடந்ததையும் கடந்து வந்ததையும் நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு நீ என்னதான் சாதிக்க போற? முதல்ல எதிர்மறையான விஷயங்களையும் எதிர்மறையான யோசனைகளையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் எதிர்மறையான செயல்களையும் தூக்கி களைந்து எரிந்து விடு. இந்த வராகி அம்மா என்னை நம்பி என்னை நோக்கி ஓடிவா. இனி நடக்கக்கூடிய எல்லாமே உன் எண்ணப்படி உயர்வானதாகவும் சிறப்பானதாகவும் நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. உன் ஏக்கங்களும் உன் கண்ணீரும் உன் கவலைகளும் எனக்கு தெரியாம இருக்குமா என்ன? கூடிய சீக்கிரமே உன் கனவுகள் அனைத்தையும் நான் நனவாக்க போறேன். தேவையில்லாமல் கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டு புலம்பிக்கிட்டே இருக்காத. உன் புலம்பல் என் செவிகளில் கேட்டுக்கொண்டே இருக்குது. முதல்ல உன்னுடைய பொறுமையை முடிவாக எடுத்துக்கோ. பொறுமைதான் உனக்கு முதலும் முடிவுமாக இருக்க வேண்டும். நான் உன் நம்பிக்கையை கொஞ்சம் சோதிச்சேன். அதுக்காக தான் இந்த கஷ்டங்களை கொடுத்தேன். கஷ்டமும் கவலையும் வரும்போது இந்த வராகி அம்மாவை நம்பி உன் வாழ்க்கையை ஒப்படைக்கிறியா, அல்லது நீயாகவே அதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கியான்னு தான் நான் சில சோதனைகளை உனக்கு கொடுத்தேனே தவிர உன்னை கஷ்டப்படுத்தணுன்ற எண்ணமே எனக்கு இல்ல. என்ன நடந்தாலும் எல்லாம் சரியாகுன்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னுடைய கடமைகளை தொடர்ந்து செய்து வா. நீ வெற்றி பெறுவதற்கான நாள் மிக அருகில் வந்துவிட்டது என் செல்லமே. உன்னை என் கண் விழிக்குள்ள வச்சு கண் இமை மூலமாக பத்திரமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எதுக்காக கவலைப்படுற? எந்த தவறும் எந்த தவறான விஷயமும் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் வரப்போகுது. உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகுது. நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. நீ இழந்தது எல்லாவற்றையும் இப்போது மீண்டும் பெறப்போகிறாய். அது உனக்கான சரியான நேரத்தில் உன்னை தேடி வந்தடைய போகுது. உன் வாயிற்கதவை தட்டி உனக்கான வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் உன் மனம் மகிழும் வகையில் நான் உன் கைகளிலேயே ஒப்படைக்க போறேன். தேவையில்லாமல் எதுக்காகவும் நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. நீ மனமுடைந்து கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு துளிக்கும் மதிப்பு அதிகம் என்பது உனக்கு தெரியுமா? தேவையில்லாம கெட்ட மனிதர்களுக்கும் அவர்கள் செய்யும் கெட்ட காரியத்திற்கும் கெட்ட செயலுக்குமாக உன் கண்ணீர் துளிகளை நீ வீணாக்காதே.
உனக்கான நல்லது செய்வதற்காக இந்த வராகி அம்மா நானும் என் அருளும் ஆசீர்வாதமும் என் மன வாசலும் எப்போதும் திறந்தே இருக்குது. உன் வாழ்க்கையில உன்னுடைய சுக துக்கம் சந்தோஷம் இன்பம் மகிழ்ச்சி துக்கம் துயரம் என எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லு. என்னிடம் நீ பகிர்ந்து கொண்டால் அனைத்தும் உனக்கு சரியாகும் என் செல்லமே. உன் மன பாரத்தையும் உன்னுடைய மனசுல இருக்க கஷ்டங்களையும் உன் உடம்பில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் உன் மன சுமைகளையும் சுமப்பதற்கு இந்த வராகி அம்மா நான் தயாரா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? அனைத்தையும் உனக்காக நான் சரி செய்யறேன்னு சொல்றதுக்காக தான் உன் வீடு தேடி வந்துட்டேன். இப்போதாவது அவமதிக்காமல் நான் சொன்னதை கேட்க ஓடி வந்து விட்டாய்தானே. இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல நீ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். வீட்டுல ஒரு பெண் அழுது கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் நல்லது நடக்காது என்பது உனக்கு தெரியுமா தெரியாதா? பெண்களின் கண்ணீருக்கு என ஒரு சக்தி இருக்கு. அது உன் வம்சத்துக்கே அழிவை உண்டாக்கும். உன் கண்கள்ல கண்ணீர் வருவதற்கு ஒரு ஆண் காரணமா இருக்கலாம் அல்லது ஒரு பெண் காரணமா இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அது உன் குடும்பத்தை தான் கஷ்டப்படுத்தும் நஷ்டப்படுத்தும்ன்றத பேர் தெரிஞ்சுக்கோ. ஒருபோதும் துணிவிழந்து தைரியம் இழந்து கண்ணீர் விடக்கூடிய ஆளாக நீ இருக்காம எப்போதும் தைரியமாய் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆளாக நீ இருந்து விடு என் செல்லமே. நீ எப்போதும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய மதிப்பளிக்கக்கூடிய துணையை உன் பக்கத்துல வச்சுக்கோ. என் அன்பு பிள்ளைகளே, ஆண் குழந்தைகளே, பெண்களின் உணர்வுகளோடு ஒருபோதும் விளையாடாதீங்க. அவங்க மனம் நொந்து போய் கண்ணீர் விட்டாங்கன்னா அது உங்கள் தலைமுறையையும் உங்களுடைய 7 ஜென்மத்தையும் கஷ்டப்படுத்திடும். அவர்களுக்கு பிரச்சனையை உண்டு செஞ்சிடும். எப்போதுமே உங்க வீட்டுல இருக்க பெண்களை சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோட முக மலர்ச்சியோட வச்சுக்கிறது போல நீங்க நல்ல செயல்களை செய்யுங்க. யார் மனசையும் கஷ்டப்படுத்தாத அளவுக்கு உங்களது பேச்சும் செயலும் கூட இருக்கட்டும். நேத்து நடந்த விஷயத்த வச்சு இன்னைக்கு இதுதான் நடக்கும்னு நீயாக ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நொடியிலையும் இதுதான் நடக்கணும் இதுதான் செய்யணும்னு முடிவெடுத்தது நான் அல்லவா? கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை சூழ்நிலை மாறத்தான் போகுது. நம்பிக்கையோட காத்திரு. நடக்கும் அனைத்தையும் நல்லதாக நடத்தி வைக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். சில பேரு நேரத்துக்கு ஏற்றாற் போல வேஷத்து ஆளுக்கு ஏற்றாற் போல வேஷம் போடவும் அதை வச்சு நாடகமாடவும் தெரிந்தவர்களாக இருக்காங்க. ஆனா இப்படி உனக்கு வேஷம் போட்டு பொய் பேசி நடிக்க தெரியாததாலையும் நாடகமாட தெரியாததிருந்தாலும் தானே வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறாய் துன்பப்படுகிறாய். அடுத்தவங்க போல உனக்கு வாயை திறந்தாலே பொய்ன்னு சொல்லவும் வராது. நேரத்திற்கு ஏத்தாற் போல நடிக்கவும் வராது. மனசுல பட்டதை பேசிடுவ, நினைக்கிறத சொல்லிடுவ. அதனால்தான் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்நாளை நொந்து வாழ்கிறாயா என் செல்லமே. கவலைப்படாத. உனக்கு அன்பையும் ஆதரவையும் தருவதற்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் உதவி செய்ய நினைக்கிற உனக்கு இப்போது உன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாருமே வரலையே நினைக்காத. நிச்சயமாக நான் இருக்கிறேன் என் செல்லமே. ஒருவருக்கு நீ அன்பையும் ஆதரவையும் தருவதற்காக இருந்தாலும் ஒருவரது பிரச்சனைக்குள் நீ சென்று அதை சரி செய்ய முயற்சி செய்யாதே. ஏன்னா நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் அடுத்தவங்க பிரச்சனையை உன்னால தீர்க்க முடியாது. ஆனா அதற்கு பதிலா அன்பா ஆதரவா 4 வார்த்தை அவங்களுக்கு சொன்னீனா அது நிச்சயமாக அவர்கள் மனதை சரி செய்யும். அவர்கள் மனசு சரியாச்சுன்னா அவங்களே அந்த பிரச்சனையை தானாக தீர்த்து விடுவார்கள். இந்த உண்மையை புரிந்து கொள் என் செல்லமே. நேரடியாக ஒருவருக்கு உதவுவதற்கு பதிலாக அவங்களுக்கு அன்பான ஆறுதலான அரவணைப்பான வார்த்தைகளை பேசி அவர்களே அந்த விஷயத்தை சரி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்குள்ள தைரியத்தையும் பக்குவத்தையும் உண்டாக்கு. இப்போது உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே உனக்கு எதிராக இருக்கே நினைச்சு கவலைப்படாத. என்னை நம்பிய நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. எல்லாமே நீ உன் வாழ்வில் சரியாகும்.